முருகன் திருநெல்வேலி. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வேத வசனம். உண்மையிலே கடவுளுடைய படைப்பில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துல நில்லு அப்படின்னா நிற்குமா, போ அப்படின்னா போகுமா. அப்பேற்பட்ட அதிகாரத்தை ஒவ்வொரு மனுஷனுக்கும் கொடுத்துருக்கிறார். வேதம் சொல்லுது பார்த்திங்கன்னா, பாவத்தின் விளைவுனால் அந்த அதிகாரத்தை மனுஷன் இழந்துட்டான் அப்படின்னு சொல்லுது. அதனால் கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட சேரு, நான் அந்த அதிகாரத்தை உனக்கு கொடுத்துருக்கேன், எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். கடவுளுடைய அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த பவர் ஆஃப் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க, சைன் ஆஃப் அத்தாரிட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அதேமாரி பவர் ஆஃப் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த அத்தாரிட்டியை உங்கள் கையில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். யுவர் கிரியேட்டர், நீங்கள் ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ண முடியும், அதை அழிக்கவும் முடியும். அந்த கிரேஸ் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன், ஒவ்வொருத்தட்டையும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் நீங்கள் ஒரு க்ரியேட்டிவாக இந்த பூமியில் இருக்கணும் அப்படின்னு, எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களால் க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறார். படைத்த கடவுளை நீங்கள் நம்புங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கவங்களுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு அவர் டீச் பண்ணுற ரெடியாக இருக்கேங்கார். அவர்கிட்ட சேருங்க அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. நீங்கள் அவர்கிட்ட சேருங்க. ஒவ்வொரு நாளும் புது புது விஷயத்தை க்ரியேட் பண்ணுறவர்களாக நீங்கள் இருப்பீர்களாக. காட் பிளஸ் யூ.